Hello friends, இந்த வீடியோல ரொம்பவே டேஸ்டியா chicken biryani அதுவும் பாத்தீங்கன்னா Chettinadu ஸ்டைல்ல எப்படி செய்யறது அப்படினு தான் பார்க்க போறோம். இதுக்கு நான் பாத்தீங்கன்னா 1/2 கிலோல chicken வாங்கி நல்லா கழுவிட்டு தண்ணி எல்லாம் வடிய வச்சிட்டு இத பாத்தீங்கன்னா இப்ப மேரினேஷனுக்காக நான் ரெடி பண்ண போறேன். இது கூட பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அதுக்கு அப்புறமா கொஞ்சமா உப்பு, ஒரு கப் அளவுக்கு தயிர் இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா கலந்துட்டு இந்த chicken ஒரு 1 ல இருந்து 2 மணி நேரம் வரைக்குமே நல்லா நம்ம ஊற வச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததா இந்த பிரியாணிக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் பாத்தீங்கன்னா ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 1/2 ஸ்பூன் மிளகு, 3 ஸ்பூன் மல்லி, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா இத ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா இது கூட 1/2 கைப்பிடி அளவுக்கு புதினா, 1/2 கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு 2 பச்சை மிளகாய் இதையும் சேர்த்திட்டு நம்ம இத நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்யற பாத்திரத்துல ஒரு 100 ml எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு 3 ஸ்டாரும் அதுக்கு அப்புறமா 2 பிரிஞ்சலையை சேர்த்திக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசா கட் பண்ணிட்டு அது இந்த எண்ணெயோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். அடுத்ததா ஒரு 4 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து இந்த எண்ணெயில நல்லா வதங்க விட்டுறலாம். தக்காளி பாத்தீங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு வதங்கணும். தக்காளி நல்லா குழைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை இதோட சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாம். சிக்கன் எண்ணெயோட சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மசாலாவை இதோட சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். சிக்கன் பாத்தீங்கன்னா மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவு உப்பும் ஒரு 1/2 லெமனையும் இதுல புழிஞ்சிரலாம். ஒரு 3 பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கலாம், நல்லா மணமா இருக்கும். அடுத்ததா அரிசியை ஒரு பாத்திரத்தில் அளந்துட்டு 1க்கு 2ன்ற கணக்கில் நம்ம தண்ணியை சேர்த்திடலாம். நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோல பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதோட அளவுக்கு கரெக்டாக 1க்கு 2ன்ற அளவில் தண்ணியை சேர்த்திக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை இதோட சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு தடவை உப்பை சரி பார்த்துக்கலாம். பாருங்க தண்ணி நல்லா ஒரு அளவுக்கு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை அடியிலிருந்து கிளறி விட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு மேலாக மல்லித்தலையை தூவிட்டு அடுப்பை நல்லா சிம் பண்ணி மேலே ஒரு வெயிட் வச்சு விட்டுறலாம். அப்போ நமக்கு அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக குக் ஆயிரும். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.